தொடர்ந்து மீன்கள் நம்ம பிடிக்க போகிறோம். ஒரு 40 தூண்டியில் கனாவை இறையா குத்தினோம். இப்போ இந்த போயால் தான் அந்த 40 தூண்டிலுமே நடுக்கடலில் கொண்டு போய் போட போகிறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்வைப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ யூடியூப்பில் போட்டிருக்கேன். சேனல் நேம் வந்து Wind&Fisherman தான், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த 40 தூண்டியுமே இப்போ இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த அண்ணன் வந்து தொடுப்பு போட்டு போய்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு பாருங்கள். காற்று சரியான காற்று. அந்த போயா கடலுக்குள்ளே எப்படி வேகமாக கொண்டு போயிட்டுன்னு பாருங்கள், எங்கே கிடக்காங்கன்னு பாருங்கள். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தூண்டில் திரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் கழித்து தூண்டில் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுக்கு தொடர்ந்து மீன்கள் வந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல் வீடியோவில் யூடியூப்பில் போய் பாருங்கள். அதில் வரிசையாக மீன்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. 40 தூண்டி போட்டிருக்கோம்னா ஒரு 20 மீன் தொடர்ந்து வந்த மாதிரிலாம் வந்துச்சு. மறக்காமல் யூடியூப்பில் போய் Wind&Fisherman செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கண்டினியூஸாக வீடியோ பார்ப்பீங்கன்னா மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஐடி Wind&Fisherman ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிடிச்சி போட்டிருக்க மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா கெழுது மீன் தாங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் இப்போ வந்து.